ஹலோ, வெல்கம் டு பாலாவேலா. டுடே நான் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோன்னா, மிஸ்ட்ரி சவுண்ட் இன் திருப்பூர். ஸோ திருப்பூரில் நேற்று காலையில் 10 மணிக்கு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. இந்த சவுண்டு வந்து பல்லடம், திருப்பூர், கருவன்பாளையம், முருகன்பாளையம், கொடுவாய் இந்த இடத்துல சவுண்டு கேட்டிருக்கு. ஸோ இதனால் பயந்து போன மக்கள் நிலநடுக்கமாகவும் இல்லை வெடி விபத்தாக இருக்கலாம் சொல்லிட்டு நிறையா ரூமர்ஸ் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிது. ஸோ இதை கேள்விப்பட்ட திருப்பூர் கலெக்டர் விஜயகார்த்திகேயன் நேற்று மதியானம் ஒரு 3 மணிக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காருன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வந்து சூப்பர் சோனிக்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டர் ஃப்ளைட்டில் வந்து டெஸ்டிங் பர்பஸ்க்காக பறந்தனால தான் ஏற்பட்ட சவுண்ட். ஸோ அதனால் மக்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ அதனால் தேவையில்லாமல் ரூமர்ஸும் யாரும் பரப்பாதீங்க, மக்களும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஸோ இதே மாதிரி தான் லாஸ்ட் வீக் May 20 அன்றைக்கி 2020 வந்து ஒரு இதே மாதிரி நியூஸ் வந்து பெங்களூரில் வந்து ஒரு அதிபயங்கரமான சவுண்டு ஏற்பட்டதாகவும் இதனால் வந்து பெங்களூர் வந்து வெடி விபத்தாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் கிளம்பிச்சு. ஸோ அப்புறம் தான் இந்தியன் டிஃபென்ஸ் வந்து என்ன அப்டேட் கொடுத்துருந்தாங்கன்னா, இதை வந்து இந்தியனோட சூப்பர் சோனிக் தேஜஸ் ஃப்ளைட் வந்து பறந்தப்போ இதனால் ஏற்பட்ட சவுண்டுன்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இது நேற்று ஏற்பட்ட இதில் என்ன விஷயம் பார்த்திங்கன்னா, May 26, 2020 அன்றைக்கி கோயம்புத்தூர் சூலூர் ஏர்போர்ட்டில் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து LCA தேஜஸ் MiG-1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட்டை வந்து சூப்பர் சோனிக் ஃப்ளைட்டை வந்து இந்தியன் ஆர்மியில், அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளைட்டு வந்து காலையில் வந்து நாட்டுக்கு வந்து அர்ப்பணித்த பின்னாடி, அதாவது நிறையா அப்டேட்ஸ், அதாவது ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ண பின்னாடி அந்த ஃப்ளைட்டை வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட டெஸ்ட் 26ஆந்தேதி கொடுத்த அந்த ஏர்போர்ட்டோட அந்த ஃப்ளைட்டோட டெஸ்டிங் பர்பஸ் தான் நேற்று 28 மார்னிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த சவுண்ட்னால தான் மக்கள் வந்து பயந்துருக்கிறதாகவும் சில அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பாலாவேலாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது வேறு டிஃப்ரெண்ட் டாபிக் ஏதாவது பேசணும்னா, ஏதாவது லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சீக்கிரம் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாலாவேலா.